Krishna Krishna Hare Hare Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mata Ji. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna. Session start பண்ணிடலாம். Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Prabhuji. Level 1ல 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு கடைசி நாள்ல இருக்கும். அத்தியாயம் 18ல இன்னைக்கு வந்திருக்க அனைத்து பிரபுஜிஸ் மாதாஜிஸ் பக்த கொடிகளை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஒரு சின்ன கீர்த்தனையோட. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிஹாரி Jaya Radha Madhava Jaya Kunja Bihari Jaya Gopi Jana Vallabha Girivaradari Jaya Gopi Jana Vallabha Girivaradari Yashodanandana Vraja Janaranjana Yashodanandana Vraja Janaranjana Yamuna Tira Varnachari Yamuna Tira Varnachari Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna. இன்னைக்கு நம்ம 18வது அத்தியாயம். இதோட பெயர் பாத்தீங்கன்னா மோட்ச சந்நியாச யோகம், துறவின் பக்குவம். இது முடிவு, துறவின் பக்குவம். இதுல மொத்தம் நமக்கு 78 ஸ்லோகங்கள் இருக்கு. செஷனுக்குள்ள போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, ஜானகிராமன் பிரபுஜி பிரணத்தி சொல்றீங்களா இல்ல வேற யாரும்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான
திமிராஞ்சஸ்ய ஞானாஞ்சய ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாஹ்யம் ததாதிஸ்வ பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கியரஜாதம் சககண ரகுநாதன் இதம் தம் ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாக ஏ கிருஷ்ணா கருணசிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகாந்தா ராதாகாந்தா நமோஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்சகல்ப தருப்ஷ கிருபா சிந்து பாவிய அவச பதியதானாம் பாவனேயோ வைஷ்ணவேயோ நமோ நமஹ. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாயச ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ மகாவதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌர வித்ய திவேஷ நமஹ. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. நமஹோம் விஷ்ணு பாதாய பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ ஜீனவாதி பாశ్చాత్య தேச தாயினே. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண சைதன்ய நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌரவ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தியான ஸ்லோகம் சொல்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணவா மாதாஜி? பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத அஷ்டதசோऽध्यायः மோக்ஷ சந்நியாச யோகः. அர்ஜுன உவாச்ச சந்நியாயஸ்ய மகாபாஹோ தத்வம் இச்சாமி வேதிதும் தியாகஸ்ய ச ருஷிகேஷ பிரதுக்கேஷி நிஷூதனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ரிஷிகேஷர் அப்படின்னாக்கா புலன்களின் அதிபதி அப்படின்னு பெயர் இல்லையா? இங்க வந்து பாத்தீங்கன்னா நேற்றைக்கு அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம், கிரகஸ்தர்கள் மட்டும் இல்ல 4 வர்ணங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கலியுகத்துல நம்ம எதையும் கைவிடக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா யக்ஞம், தானம், தவம் அந்த 3த்தையும் நம்ம வந்து கைவிடக்கூடாது. அதை நம்ம வந்து கண்டினியூஸா பண்ணணும், எந்த வர்ணங்களை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு நம்ம 18வது அத்தியாயத்துல இருக்கும். இதுல வந்து 78 ஸ்லோகங்கள். இங்க வந்து அர்ஜுனர் கேட்கிறார், தியாகம் சந்நியாசம் இது ரெண்டுத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத கேட்கிறார். கேசி என்ற ஒரு அசுரனை வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து கொன்றிருக்கார். இப்ப எனக்கு இந்த சந்தேகம் என்ற அந்த அரக்கனை வந்து பகவான் வந்து கொல்லணும் அப்படின்றதுக்காக அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர் கிட்ட இங்க இந்த கேள்வி கேட்கிறார். 2வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ஞாசம் சந்நியாசம் கவயோ விதுகு சர்வ கர்ம பலத்யாகம் பிராஹுஸ்யாகம் விசக்ஷணாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ தியாகம் சந்நியாசம் இது ரெண்டுத்தரோட நோக்கம் என்ன அப்படின்றத கேட்டதுக்கு பகவான் இங்க பதில் சொல்றார். ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர்.
ஜடப்பற்று இல்லாமல் நம்மளுடைய கடமைகளை செய்யும் போது அது வந்து சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது அப்படின்றத சொல்றார். எல்லா செயல்களோட பலன்களையும் துறப்பது வந்து தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர் என்பதை கூறுகின்றார் கிருஷ்ணர் இங்க. 3வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. இன்னைக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு, நீங்க ஒவ்வொருத்தர கூட படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. त्याजं भगवद्गीतेः कर्म प्राहुर्मनीषिणः यज्ञदान तव कर्म न त्याजं इति चापरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சோ பகவான் இங்க நமக்கு கொடுத்திருக்கிறது என்னன்னா, இந்த யாகம், தானம், தவம் இது மூன்றும் மிக முக்கியமானது. அதை வந்து எந்நேரத்தையும் நாம் வந்து கைவிடக் கூடாது அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 5வது ஸ்லோகம். हरे कृष्णा. ஹரே हरे கிருஷ்ண कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண. यज्ञदान तव कर्म न त्याजं कार्यं एव तत् यज्ञो दानं तव सैव भावनानि மனிஷினாம். ஹரே ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க கூடாது, அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றது. நம்மை நம்ம வந்து தூய்மைப்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 3 விஷயங்களும். அதை வந்து நம்ம எப்பொழுதும் துறக்க கூடாது. கலியுகத்திற்கு உண்டான யாகம் என்னன்றது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஹரிநாம சங்கீர்த்தனமே கலியுகத்திற்கு உண்டான யாகம். தானம் எப்படி செய்யணும்? பகவானுக்காக நம்ம வந்து செய்கின்றோம் என்ற அந்த எண்ணத்தோடு நம்ம செய்யணும். நான் செய்கின்றேன், நானே இதனுடைய உரிமையாளர், அந்த கர்வம் இருக்கக்கூடாது. தவம் எப்படிப்பட்ட தவம்? நேத்து நம்ம பார்த்தோம். மனம், உடல், வாக்கு, அது 3த்துக்கும் உண்டான தவத்தை பார்த்தோம். 3 விதமான குணங்களை உடையவர்கள் எப்படி அவர்களுடைய தவங்களை செய்கின்றார்கள்ன்றதையும் நம்ம பார்த்தோம். சோ அந்த 3 வித மனம், உடல், வாக்கு அது 3த்தையும் தூய்மைப்படுத்தி நம்ம வந்து அந்த தவங்களை செய்யணும் அப்படின்றத பார்த்தோம். என்ன மாதிரியான தவம் என்றது நேற்றே நம்ம வந்து நம்மளோட கிளாஸ்ல பார்த்தோம். 6வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. वेदान्यभितु कर्माणि संगं त्यक्त्वा फलानि च कर्तव्यानि जिमे पार्थ நிச்சிதம் மதமுத்தமம். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமான ஒன்று. இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 18 அத்தியாயங்கள்ல முதல் 6 அத்தியாயங்கள் கர்மயோகத்தையும், நடுவுல இருக்க அந்த மத்தியில இருக்க அந்த 6 அத்தியாயங்கள் பக்தி யோகத்தையும், கடைசியா இருக்கின்ற அந்த 6 அத்தியாயம் வந்து ஞான யோகத்தையும் நமக்கு வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ எல்லா இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பக்தி செய்யணும்ன்றதான் வந்து பகவான் வந்து வலியுறுத்துகின்றார். நம்மளுடைய கர்மங்கள், நம்மளுடைய செயல்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா பற்றற்று நம்மளுடைய செயல்கள் இருக்க வேண்டும். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் நம்ம வந்து பக்தி செய்யணும். அதற்கு பெயர் தான் அனன்ய பக்தி அப்படின்னு சொல்றோம். இதை வந்து நம்மளோட ஒரு கடமையாக செய்ய வேண்டும். நம்ம வந்து பகவானுக்கா எனக்கு விதிக்கப்பட்ட கடமை இது, அதனால நான் வந்து பகவானோட கான்சியஸோட நம்ம வந்து நம்மளுடைய கடமை செய்யணும் அப்படின்றத இங்க மீண்டும் பகவான் வந்து சொல்றார். 13, 14வது ஸ்லோகம் மாதாஜி. 13, 14. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. कर्माणि विबोधने सिद्धये यं चैदानि महाबाहो कारणानि निबोध मे सांख्ये कृन्तान्ते प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणाम्. 14 படிச்சிடுங்க. 14. यं चैतानि महाबाहः कारणानि निबोध मे. படிச்சிட்டீங்க. 14 அதிஷ்டானம் ததா கர்த்தா. 14 அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக்விதம் விவிதாச ப்ருதச்சேஷ்டா சைவம் ஸ்ரேஷ்டா தெய்வம் சைவாத்ர கொஞ்சம் மேல பிடிங்க. சைவாத்ர பம்சமம். பாஸ்ரமம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
சோ கர்மங்களை வந்து பற்றற்று செய்யணும்னு சொன்னார் இல்லையா? இப்ப அந்த கர்மம் செயல்களை பத்தி இன்னும் விரிவா சொல்ல போறார் பகவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வேதாந்தம் அப்படின்றது வந்து ஒரு மனிதர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை வந்து எப்படி அமைத்துக் கொள்ளணும், நமக்கு எப்படி we are bounded with the rules and regulations of the nation இல்லையா? அந்த மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கை வந்து எப்படி இருக்கணும், எப்படி நம்மளுடைய செயல்கள் செய்யணும்ன்ற ஒரு விதிகளை கொண்டது இந்த வேதாந்தம். அதன்படி பாத்தீங்கன்னா 5 விதமான காரணங்களுக்கு ஒரு செயல்களை நிறைவேற்றுவதற்கு என்ன அப்படின்னு சொல்றாரு. இப்ப செயலுக்கான இடம். எது செயலுக்கான இடம்? இந்த உடலை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து செயல்களை செய்ய போகின்றோம். செய்பவன் அது யாரு? அகைன் ஆத்மா. பல்வேறு புலன்கள், அதன் மூலமாக தான் நம்ம செயல்களை செய்ய போகின்றோம். பலதரப்பட்ட முயற்சிகள், அதை எப்படி செய்ய போகின்றோம் என்றது. இறுதியாக பரமாத்மா. இந்த 5 காரணங்கள் மூலமாகவே செயல் ஒன்று நடக்கின்றது. என்ன? உடல், செய்பவன் ஆத்மா, புலன்கள், பலதரப்பட்ட முயற்சி, அந்த செயலை நம்ம எப்படி செய்ய போகின்றோம், இறுதியாக பரமாத்மா. இவையே இந்த எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப இந்த பக்தி மார்க்கத்துல இருக்கோம். இந்த 1 hourல நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணலாம். ஆனா நம்ம ஏன் இங்க கனெக்ட் ஆயிருக்கோம்? நமக்கு நிறைய we are engaged with a lot of work. இருந்தாலும் நம்ம வந்து இந்த 1 hour நம்ம எப்படியாச்சும் வந்து கனெக்ட் ஆயிருக்கணும்னு ஒரு சங்கல்பம் எடுத்திருக்கோம் இல்லையா? இன்னைக்கு அதோட கடைசி நாள்ல இருக்கும். சோ இந்த எத்தனை வேலைகள் இருந்தாலும் நம்ம இந்த கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும் நம்ம வந்திருக்கோம். சோ இந்த உடல், நம்மளுடைய புலன்களை யூஸ் பண்றோம். அந்த நமக்கு அந்த எண்ணம் தோன்றுகிறது இல்லையா? அது ஆத்மா. பலதரப்பட்ட முயற்சிகள். சில சமயம் பாத்தீங்கன்னா நமக்கு கனெக்டிவிட்டி இருக்காது, மொபைல்ல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஃபேமிலில யாராவது வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் விட்டு நம்ம வந்து நிறைய எஃபர்ட் எடுத்து நம்ம இதுல கனெக்ட் ஆக ட்ரை பண்றோம். கடைசியாக பாத்தீங்கன்னா பரமாத்மா. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவத்கீதையில 5 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. பகவான், பரமாத்மா, ஆத்மா, கர்மா, பிரகிருதி அண்ட் தென் காலம். 4 விஷயங்கள் வந்து நிலையானது, அதை மாற்ற முடியாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் வந்து கர்மா. இந்த கர்மாவை யூஸ் பண்ணி நம்ம வந்து மேலுலகத்திற்கும் செல்ல முடியும், இல்ல தாழ்வான உலகத்திற்கும் செல்ல முடியும். ஆனா பகவான் நம்ம மேல ரொம்ப விசேஷமான கருணை கொண்டதுனால மட்டும்தான் நமக்கு வந்து பக்தி என்பது கிடைக்கின்றது அப்படின்றத இங்க பார்க்கலாம். சோ இந்த 5 விஷயங்களும் தான் எல்லா செயல்களையும் செய்வதற்கு நமக்கு காரணமாக இருக்கின்றதுன்றதை பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி 16. हरे कृष्ण माता जी। तत्रैवं सदीकरादात्मनं केवलं तु यः पश्यत् पृथक् उत्थित्वा न च पश्यति तुर्मदिग। ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. பகவானோட ஸ்பெஷல் மர்சி இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து இந்த இதுல இருக்கோம் இல்லையா? நம்மளுக்கு இல்லைன்னா நம்ம வேற ஏதாவது ஒரு ஒர்க்ல இருந்திருக்கலாம். ஆனா நான் தான் இந்த செயலை செய்கின்றேன் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது பாத்தீங்கன்னா அதுல வந்து உண்மையான பக்தியோ இல்ல ஒரு உயர்வோ இருக்காது அப்படின்றத வந்து நம்ம இங்க பார்க்கலாம். சோ செயலாற்றுபவன் தானே என்று கருதும் போது அவனுக்கு வந்து அவன் அறிவுடைய அல்ல, அது வந்து நிச்சயமாக ஒரு நல்ல உயர்வான இதுக்கு கொண்டு செல்லாது என்பதை பார்க்கலாம். 18வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி 18. மாதாஜி படிங்க 18. ஞானம் ஞேயம் பரிஞாதா த்ரிவிதா கர்ம சோதனம் கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சம்க்ரக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் செயலை தூண்டுபவை. ஒரு செயலை செய்வதற்குண்டான 5 காரணங்கள் சொல்லிட்டார். இப்ப அந்த செயலை தூண்டுபவை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அறிவு, அறியப்படும் பொருள், அந்த அறிபவன். அறிபவன் யாரு? நாம. அறியப்படும் பொருள் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும், பகவான் இல்லையா? அவரை பற்றி தெரிந்து கொள்ளணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது அறிவு. அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3ம் அந்த செயலை செய்வதற்கு தூண்டுகின்றன. புலன்கள் செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயலை உண்டாக்குபவை. நம்ம இந்த புலன்களை யூஸ் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். செயல் செய்பவன் ஆகிய 3ம் செயல்களை உண்டாக்குபவை அப்படின்றத இங்க சொல்றார். 19, 20, 21, 22. हरे कृष्ण माता जी। படிங்க மாதாஜி. 19, 20, 21, 22 கண்டினியூஸா 4 ஸ்லோகம். ஞான கர்ம ச கர்த்த ச
त्रिदैव गुणभेददः प्रोच्यते गुणसंज्ञाने यदा वशृणुदान्यपि सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययम् ईशते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् प्रत्वेन तु यज्ञानं नानाभावान् पृथग्वितान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृष्णवत्यैकस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अदत्वातवत् अल्पं च तत्तामसं उदाहृतम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ அந்த 3 செயல்களை செய்வதிலையும் வந்து வகை இருக்கின்றது அப்படின்றத வந்து பகவான் சொல்றார். ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப, அது என்ன 3 வேறுபட்ட குணங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சத்வகுணம் எப்பொழுதும் நன்மை பயக்கக்கூடிய குணங்கள், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காத ஒரு குணம், சாந்தமான ஒரு குணம். ரஜோகுணம் எப்பொழுதும் வேறு ஒரு ஆர்வத்திலே இருப்பார்கள், பல நோக்கு செயல்களில் ஈடுபடுவார்கள். தமோகுணம் அறியாமையில் இருக்கக்கூடிய ஒரு குணம் அப்படின்றத பார்த்தோம். சோ ஜட இயற்கையின் இந்த 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகிய 3லும் வந்து மீண்டும் வந்து வகைகள் இருக்கின்றது. அதுலயும் வந்து நிறைய டைப்ஸ் இருக்கின்றதை நம்ம பார்க்கலாம். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த ஒரு அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். நமக்கு வந்து சத்துவகுணத்துல இருக்கும்போது நம்ம வந்து நிறைய புத்தகங்களை படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், பாகவதம் கேட்கும்போது நமக்கு தன்னுணர்வு வந்து கிடைக்கின்றது இல்லையா, ஆத்ம உணர்வு. சோ நான் ஒரு ஆத்மா, இந்நூல் வந்து பரமாத்மா இருக்கின்றார். அது போலதான் நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கும் அதே குணம் தான் இருக்குது. சோ நம்ம வந்து நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், பகவான் வந்து 3 நிலைகளில் இருக்கின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரம புருஷர். சோ இதை நம்ம புரிந்து கொண்ட போது நமக்கு வந்து அந்த மற்ற ஆன்மீக இயற்கையை வந்து நம்மளால பிரிக்கவே முடியாது. சோ நம்ம வந்து எப்பவும் நன்மை பயக்கக்கூடிய வழிகள்ல தான் நம்மளுடைய செயல்களும் இருக்கும். அது வந்து சத்துவகுணத்தில் இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படும். எவனொருவன் இருமைகளில் மாட்டிக்கொள்கின்றார்களோ இல்லையா, உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், இன்பம், துன்பம், இது இந்த மாதிரி ஒரு பிரித்து ஆயக்கூடிய இது இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா ரஜகுணத்தில் இருப்பார்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் கிடையாது, தன்னுணர்வு இல்லை அப்படின்றத பார்க்கலாம். அவர்கள் எப்போதும் பல நோக்கு செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள்ன்றத பார்க்கலாம். அதனால அவர்களுக்கு வந்து அந்த பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைதான் இருக்கும். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ தமோகுணத்தில் இருப்பவர்கள் வந்து அறியாமை குணத்தில் இருக்கின்றார்கள். அவர்களுடைய உலகமே வந்து வேறவாக இருக்கின்றது, மயக்கத்தில் இருக்கின்றார்கள். சோ அதுதான் வந்து உண்மையானது அப்படின்னு நினைச்சிட்டு அதற்குண்டான பற்றுதலோட செயல்களை செய்வதனால் அவர்களுடைய இது வந்து பாத்தீங்கன்னா அறிவு வந்து மிக அற்பமான ஒன்று, அது வந்து கீழ்நிலைக்கு தான் கொண்டு செல்லும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 23, 24, 25 மாதாஜி, பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நியதம் சங்க ரஹிதம் அராகத் வேஷத கிருதம் அபலய பிரேப்சுனா கர்ம யத் தத் சாத்விகம் உச்சதே. யத் காமேப்சுனா கர்ம சகாங்கிரேன வாபுனா கிரியதே பகுலாயசம் தத் ராஜசம் உதாகிருதம். அனுபந்தம் ஷயம் இம்சாம் அனுபேஷ்யச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத் தத் தாமசம் உச்சதே. முக்த சங்கோ அனகம் வாதி திருத் யுத்சாக சமன்வித சித்த யசித் யோர் நிர்விகார
கர்தா சாத்விக உச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. சோ ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள். முதல் இதுல நம்ம என்ன பார்த்தோம்னா 3 விதமான குணங்களை உடையவர்கள், அவர்களுடைய அறிவு வந்து எப்படி இருக்கும்ன்றத பார்த்தோம். அவர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்ன்றதை இப்ப பார்க்கலாம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல் எனப்படுகின்றது. ஏன்னா அவர்களுக்கு வந்து அந்த ஆத்ம உணர்வு இருக்கு, தன்னுணர்வு இருக்கு, அந்த தன்னை அறியும் ஞானம் இருக்கின்றது இல்லையா? அதனால அவர்களுடைய செயல் வந்து பாத்தீங்கன்னா ஒழுங்குபடுத்தப்பட்டதாக இருக்கும். பற்றின்றி அவர்களுடைய கடமையை செய்வார்கள். வெறுப்பு எதுவும் இல்லாமல் எந்த பலனும் எதிர்பார்க்காமல் அவர்கள் செய்யப்படுகின்றார்கள். எனவே அது வந்து சத்துவகுணத்தில் செய்யப்படக்கூடிய செயலாக கருதப்படுகின்றது. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பலநோக்கு செயலில் பெரும் முயற்சியுடன், சாதாரண முயற்சி இல்ல, பெரும் முயற்சியுடன், அகங்காரத்துடன் நான் இதை கண்டிப்பாக செய்து முடிப்பேன் என்ற ஒரு அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று அறியப்படுகின்றது. தமோகுணத்தில் இருப்பவர்கள் எப்படி செய்வார்கள் அப்படின்னா, எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக யாரை பத்தியும் நினைக்காம அவங்களோட திருப்திக்காக எல்லாம் செய்யறது. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து அவர்கள் செய்கின்ற விக்கர்ம வாயுதிகள் மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோகுணத்தின் செயலாக கருதப்படுகின்றது. முதல் இதுல நம்ம பார்த்தது அறிவு எப்படி இருக்கும் இந்த 3 குணத்தில் இருப்பவர்களுக்கு. இப்போ அவர்களுடைய செயல்கள் வந்து எப்படி இந்த 3 குணத்தில் இருக்கும் என்றதை பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபுஜி. 26, 27, 28. ஹரே கிருஷ்ணா. 6, 27, 28. 27ல இருந்து படிக்கணுமா மாதாஜி? 26 மாதாஜி. 26. முக்த சங்கோனகம் வாதி ருத்யுத்சாக சமன்விதஹ சித்யசித்தோ நிர்விஹாரக கர்த்தா சாத்வீக உஜ்ஜயதே ராகி கர்ம பல பிரேப்சு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சிஹ ஹர்ஷோசோகான்விதஹ கர்த்தா ராஜச பரிகீர்த்திதஹ அயுக்த பிராக்ருத சதப்தஹ ஷடோ நைஷ்கிருதிகோலசஹ விஷாதி தீர்க்க சுத்ரீச்ச கர்த்தா தாமச உஜ்ஜயதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள் மீன்ஸ் 3 வகையான செயல்களை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் எப்படி இருப்பாங்கன்றத பார்க்கலாம். எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி, அத இயற்கை குணங்களின் தொடர்பின்றி மீன்ஸ் இந்த ஜட உலக பற்றின்றி அகங்காரமின்றி பகவானுடைய சேவகன் நான் அப்படின்ற ஒரு இதோட தான்ற அகங்காரம் இல்லாமல் உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் பகவான் மேல நம்பிக்கையோட அது இல்லாம அவரை அடைவோம்ன்ற அந்த உற்சாகத்தோட வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. சோ இங்கேயும் பாத்தீங்கன்னா வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகையவன் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவனொருவன் உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஏன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. அடுத்தடுத்து அவங்க போய்கொண்டே இருப்பார்கள். பகவானை பத்தின கான்செப்டே அவங்களுக்கு இருக்காது. ஒரு முழுமையான இது இல்லை அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு திருப்தின்றதே இருக்காது. சோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த செயல்களை செய்து கொண்டே இருப்பார்கள். பற்றுதல் அதிகமா இருக்கும். பலன்களை எதிர்நோக்கி அவர்களோட செயல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி உள்ளும் புறமும் ஒரு தூய்மை இருக்காது. இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றனரோ அவர்களே வந்து ரஜகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது. எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துதல அவங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம், சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகு செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அடுத்தவர்களை பத்தி அவங்களுக்கு இதே கிடையாது, பொருட்டே கிடையாது. தான் சந்தோஷமாக இருக்கணும், தனக்குன்னு ஒரு இது, அவங்களுக்குன்னு ஒரு பவுண்டரிஸ் வச்சிருப்பாங்க. நான் தன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவங்களை ஏமாற்றினாலும் அவங்களுக்கு வந்து இது கிடையாது.
அதை பத்தின ஒரு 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 பற்று கிடையாது. பிறரை அவமதிப்பதில் அவர்கள் நிபுணனாக இருப்பார்கள், சோம்பேறியாக இருப்பார்கள், எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாகவே இருப்பார்கள், காலம் தாழ்த்துபவர்கள், ஒரு பங்க்சுவாலிட்டி இருக்காது, எந்த செயலையும் கரெக்டான நிலையில முடிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட செயல்களை செய்யக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தமோகுணத்தில் இருப்பவர்களாக கருதப்படுகின்றது. நம்மளே இப்ப வந்து நம்மள அனலைஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நம்ம படிக்கிறோம்னா நம்மளே ரெக்டிஃபை பண்ணிக்கிறோம். இது நாள் வரைக்கும் நமக்கு வந்து அறியாமையில இருந்தோம், இப்ப நமக்கு தெரிஞ்சிடுச்சு. சோ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம வந்து உயர்ந்த இதுக்கு போகணும், சத்துவகுணத்துக்கு போகணும். சோ எப்படிப்பட்ட அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி செய்யணும்ன்றதை நம்ம பார்க்கலாம். 29, 30, 32 மாதாஜி, 31, 32. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. புத்தேர்பேதம் த்ரிதேஷ்சைவ உனதஸ்த்ரிவிதம் ஸ்ருணுஹு प्रोचमानम् अशेषेण प्रतक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये पयाभये बन्धं मोसं च यावेति बुद्धि सा पार्थ सात्विक यया कर्मम् अधर्मं च कार्यं सकार्यं येव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी. हरे कृष्ण माताजी. மாதாஜி 32 படிச்சிட்டீங்களா? 32 இல்ல மாதாஜி படிக்கிறீங்களா? அதர்மம் இதியா மன்யதே தமசாவ்ருதா सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். சோ அது என்னன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். பிருதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படாதது எது, எது பந்தப்படுத்துவது, எது விடுதலை செய்வது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருக்கும். ஏன்னா அவங்க நிறைய சாஸ்திரங்கள் படிக்கிறார்கள். அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியும். சாஸ்திரங்களை படிப்பதன் மூலமாக நமக்கு வந்து இந்த பௌதீக இதுல எந்த செயலை செய்யணும் செய்யக்கூடாது என்பது தெரியும். அது சத்துவகுணத்தில் இருப்பவர்களுடைய நுண்ணறிவு. அதே சமயத்துல ரஜகுணத்தில் இருப்பவர்களுடைய நுண்ணறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிருதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றிற்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜகுணத்தில் இருக்கின்றது. அவர்களுக்கு வந்து அது இது எது சரி எது தவறு என்று தெரியாது. சோ அது அந்த வேறுபாடே அவர்களுக்கு தெரியாது. அது வந்து ரஜகுணத்தில் அவர்களோட ஒரே இது வந்து பாத்தீங்கன்னா, இந்த டாஸ்க் முடிச்சாச்சு அடுத்த டாஸ்க் என்ன, அப்படிதான் அவங்க போய்கொண்டே இருப்பார்கள். அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும், இதை வந்து ரிவர்ஸ்டா பண்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் செய்யக்கூடிய செயல் வந்து ரிவர்ஸ்டா பண்ணுவாங்க. டிஃபரன்ஸ் தெரியாம பண்றவங்க வந்து ரஜகுணத்தில் இருப்பவர்கள், கரெக்டா செய்யறவங்க சத்துவகுணத்தில் இருப்பவர்கள். ஆனா இந்த தமோகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா தர்மத்தை அதர்மமா நினைச்சுக்குவாங்க, அதர்மத்தை தர்மமாக நினைத்துக் கொள்வார்கள். எப்பொழுதும் தவறான வழியிலேயே அவர்கள் முயற்சி செய்யும் புத்தி உடையவர்கள் அப்படின்றத வந்து நம்ம பகவான் இங்க எக்ஸ்பிளைன் பண்றார். 33, 34, 35 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. 33, 34, 35. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருத்யா யயா தாரதே மனபராந்தேய கிரியா யோகே நான்விய விசாரிண்ய த்ரிதி ச பார்த்த சாத்விகி யயாது தர்ம காமாத்தான் திருத்யா தாரயதே அர்ஜுனா பிரசங்கேன பலாகாங்ஷி த்ரிதி சா பார்த்த ராஜசி யயா ஸ்வப்னம் பயம் சோகம் விசாதம் மதம் ஏவச ந விமுச்யதி துர்மேதா த்ரிதி சா பார்த்த தாமசி.
ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தீர்மானங்கள் உள்ளன. என்னென்னு இப்ப பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும். மன உறுதியோட பக்தர்கள் பாத்தீங்கன்னா உற்சாகமாக இருப்பார்கள், மன உறுதியோட இருப்பார்கள். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. பகவான் முதலே சொல்லியிருக்கார், பற்றற்று கடமை செய்பவர்கள் சத்துவகுணத்தில் இருப்பதாக சொல்லியிருக்கார். இங்க ரஜகுணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா அதே மன உறுதி, ஆனா அவங்களோட இது பாத்தீங்கன்னா ஜடப்பற்றோட இருக்கும். அறம், பொருள் மற்றும் இன்பம் அதன் மீது பற்றோடு இருப்பார்கள் ரஜகுணத்தில் சார்ந்தவர்கள். பிரித்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாகும். சோ தமோகுணத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய உலகமே டிஃப்ரெண்டா இருக்கும். எப்பொழுதும் கனவு உலகம், பயம் இருக்கும், கவலை இருக்கும், வருத்தம் தோய்ந்த நிலை இருக்கும், மயக்கம், இந்த மாதிரியான ஒரு குணத்தில் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னா மாதாஜி 36 பிரபுஜி, 36, 37, 38, 39. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சுகம் திவிதானி த்ரிவிதம் ஸ்ருணு மே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர துக்க காந்தம் ச நிகச்சதி யத்தத் அக்ரவிஷம் ஈவ பரிணாமே அம்ருதோபமம் தத்சுகம் சாத்வீகம் ப்ரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம் விஷயிந்திரிய சம்யோகா தத்தத் அக்ரே அம்ருதோபமம் பரிணாமே விஷம் இவ தத்சுகம் ராஜசம் சம்ருதம் யத் அக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மனஹ நித்ராலஸ்ய பரமாத்தோத்தம் தத்தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான மகிழ்ச்சி. இப்ப நுண்ணறிவு சொன்னார், இப்ப மகிழ்ச்சி எப்படி இருக்குன்றத சொல்ல போறார். ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்பதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, காலையில நம்ம மங்களார்த்தி பாக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்மளோட அந்த லைஃப் ஸ்டைலே டிஃப்ரெண்டா இருக்கு. அதை மீறி நம்ம நைட்டு தூங்கி காலையில எந்திரிக்கிறது, மங்களார்த்தி பாக்குறது ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக பாத்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு பிளிஸ்ஃபுல்லான ஃபீலிங் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த ஹோல் டேக்கு உண்டான எனர்ஜி பாத்தீங்கன்னா காலையில பகவானோட அந்த அவர்களுடைய காட்சியை பார்க்கும்போது நமக்கு ஹோல் டே அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். சோ சத்துவகுணத்தில் இருப்பவர்கள் முதல்ல விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை கொடுக்கக்கூடியது. ஆனா அந்த ரஜகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மகிழ்ச்சி எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா, இந்த உலகமே பகவான் சொல்லியிருக்கார், அசாஸ்வதம் துக்காலயம், துக்கங்கள் நிறைந்ததும் நிலையற்றதுமான இந்த பூ உலகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. அப்ப அதுல போய் நமக்கு பற்றுதலோட எந்த செயல்களை செய்தாலும் அது தற்காலிகமானது. சோ எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் கடைசியில் அது விஷமாகி விடுகின்றது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. சோ அவர்களுடைய இதே பாத்தீங்கன்னா அவங்க எப்பொழுதும் ஒரு மயக்கத்தில் இருப்பார்கள். செய்யக்கூடாததை செய்வார்கள், வேண்டியதை செய்யாமல் இருப்பது. சோ ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் அவர்கள் மயக்கமாகவே இருப்பார்கள். உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோகுணத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மகிழ்ச்சி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 33வது ஸ்லோகம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 41, 42, 43, 44. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 41 முதல் 44 வரை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க.
हरे कृष्ण माता जी हरे படிக்கவா? कृष्ण படிங்க மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண. ब्रह्मण क्षत्रिय विशाम शूद्राणां च परन्तप कर्माणि प्रविभक्तानि स्वाभव प्रभवै गुणैः शमो तमस्तव शौचं शान्तिरार्जवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यम् ब्रह्मकर्ण स्वभावजम् शौर्यं तेजो कृतिताक्ष्यं युद्धे च चाप्यपलायनं दानम् ईश्वरभावश्च शास्त्रं कर्म स्वभावजम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ஜட இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள் இருக்கின்றன. அது என்னன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம். அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். நம்ம இதே நேத்தே நம்ம பார்த்தோம். நம்மளுடைய 4 வர்ணங்கள் பிராமணர்கள் அவர்களுடைய இந்த குவாலிட்டிஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம். அடுத்தது எப்படி பாத்தீங்கன்னா சத்திரியர்களோட இது பாத்தீங்கன்னா சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வலமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களோட சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். அடுத்து நம்ம வைஷ்யர்கள் அண்ட் சூத்திரர்களோட பார்க்க போறோம். விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். மற்ற 3 வர்ணத்தவர்களும் சூத்திரர்களை பாதுகாக்கணும். இவர்கள் சூத்திரர்கள் மற்றவர்களுக்கு சேவை செய்வார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் என்ன குணம் இருக்கின்றதோ, ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், அதற்கு ஏற்றாற் போல் நம்மளுடைய வர்ணங்கள் அமைகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது பிறப்பின் அடிப்படையில் இல்ல, நிறைய நம்ம எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்த்திருக்கிறோம். 46வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. யத பிரவருத்திர் பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் சவ கர்மநாதம் அப்பியர்ச்ச சித்திம் விந்ததி மானவா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ, அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம பகவானுடைய அந்த கான்சியஸோட நம்மளுடைய கடமைகளை செய்யணும். அதுல இருந்து எஸ்கேப் ஆகக்கூடாது. பகவான் அடிக்கடி டைரக்டாவும் இன்டைரக்டாவும் அர்ஜுனனுக்கு சொல்லிட்டே இருக்கார். நீ ஒரு சத்திரியன், மனித குலத்தை காக்கணும். சோ நீ போராட மாட்டேன்னு அவர் உட்கார்ந்ததுனாலதான் இத்தனை அத்தியாயங்கள் நம்ம பாக்குறோம். சோ அவர் சொல்லிட்டே இருக்காரு, நீ உன்னுடைய கடமையை செய்யணும். சோ பகவானை அவரோட இதால நம்ம, ஏன்னா அவர் தான் கட்டுப்பாட்டாளர், அவர் தான் அனுபவிப்பாளர் அப்படின்றத பார்த்தோம். ரிஷிகேஷன், புலன்களின் அதிபதி. சோ அவருடைய அந்த தாட்டோட நம்மளுடைய கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். 47வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 47. माताजी. हरे कृष्ण माताजी. श्रेयः कर्मो विकुलः परधर्मात् अनुष्ठिता स्वाभवनियतं कर्म पूर्वं नाप्नोति किल्बिषम्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டா செய்யணும். அடுத்தவங்களோட இதை எடுத்துட்டு நம்ம அதை சரியா பண்றதுக்கு ட்ரை பண்றது ரொம்ப கஷ்டம். என்ன அது கடமை? பிராமணர்களோட கடமை என்ன? பகவானையும் பக்தனையும் இணைப்பதே பிராமணர்களோட கடமை. சத்திரியர்களோட கடமை என்ன? மனிதர்களை காக்கணும். அது சத்திரியர்களோட கடமை. வைஷ்யர்கள் இந்த சமூக
இந்த மனித சமுதாயம் தழைப்பதற்குண்டான வியாபாரங்களையும் விவசாயத்தையும் செய்யணுன்றது வந்து வைசியர்களோட கடமை. சூத்திரர்கள் இந்த 3 வர்ணத்தவர்களுக்கும் வந்து உதவி செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமையை வந்து நாம செய்யணும். அதுல வந்து எந்த பாவ விளைவுகளும் இல்லை அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 49வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 49. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அசக்திய புத்தி சர்வதர சிதாத்மா விகத சுப்ருஹ நைஷ்கர்மய சித்திம் பரமாம் சந்நியாசேனாதி கச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான். சோ நமக்கு வந்து சுய கட்டுப்பாடுன்றது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம நேத்தே பார்த்தோம். இந்த மனம், வாக்கு, உடலோட தவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் வந்து நம்ம இஸ்கான்ல இருக்கு. அதை ஃபாலோ பண்றது அவ்வளவு ஒன்றும் கஷ்டம் இல்லை. சோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். பற்றற்று நம்மளுடைய செயல்கள் இருக்கணும். பௌதீக பந்தங்கள்ல வந்து நம்ம பற்றோடு இருக்கக்கூடாது. எல்லா பௌதீக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதன் மூலமாக இந்த கர்ம விளைவுகளிலிருந்து எப்படி வந்து நம்ம துறவை பயிற்சி செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமரை இலை மேல் நீர் இருப்பது போல பற்றற்று நம்மளுடைய கடமையை பகவானுக்காக நம்ம செய்கின்றோம். இந்த டாஸ்க் இப்ப எனக்கு கிடைச்சிருக்கு வந்து பகவானோட அருளால கிடைச்சிருக்கு. அதை என்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நல்லபடியா செய்யணும் அப்படின்ற ஒரு தாட்டோட நம்மளுடைய ஒவ்வொரு செயல்களையும் செய்யணும். 54வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 54. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्ण माताजी। ब्रह्म भूत प्रसन्नात्मा न शोषति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम। हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் நீங்க வாசிங்க மாதாஜி. இன்னொரு மாதா 2 பேரும் சேர்ந்து வாசிங்க இல்லையா? அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு செயல் கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஆத்ம உணர்வு இருக்கு இல்லையா? ஆத்ம ஞானம் இருக்கின்றது. நம்ம வந்து பகவான் கிட்ட இருந்து வந்த ஒரு துளி ஆத்மா பரமாத்மா. சோ பகவானே எல்லா இடத்திலையும் வந்து பரபிரம்மமாகவும் பரமாத்மாவாகவும் பரம புருஷராகவும் வியாபித்திருக்கின்றார். அவர் எல்லா விலங்குகள், மனிதர்கள்ல உயர்ந்த மனிதர்கள், தாழ்ந்த நாயை திண்ணை கூடிய தாழ்ந்த மனிதர்களிடத்திலையும் அவர் வந்து என்ன பாக்குறாங்கன்னா ஆத்மாவையும் பரமாத்மா ரூபத்தையும் தான் அவர்கள் பார்க்கிறார். அவர்களுக்கு வந்து வேற்றுமை கிடையாது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 55வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. மாதாஜி 55. हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. भक्तया माम् अभिजानति यवान् यश सास्मि तत्वदः சின்னதா போயிடுச்சு. ததோ மாம் ததத்வதோ ஞாத்வா விஷேததத் அனந்தரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு, தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் யோகிகளும் கூட என்னோட லீலைகளை பற்றி குணங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியாது. பக்தன் ஒருவனால் மட்டுமே என்னை உள்ளது உள்ளபடியாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு இல்லையா? இங்க திருப்பி வந்து பக்தி தொண்டு இந்த 18 அத்தியாயங்கள் வந்து 3ஆக பிரிக்கப்பட்டிருந்தாலும் எல்லாவற்றிலையும் பாத்தீங்கன்னா பகவான் வந்து பக்தி தொண்டை தான் வந்து எப்பவும் வந்து நமக்காக வந்து அதை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். சோ நவவித பக்தி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். 56வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 56. ஹரே கிருஷ்ண மாதாஜி. सर्व कर्माण्यपि सदा पूर्वाणो मत्तव्यपाश्रयः मत्प्रसादात् अवाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்படிப்பட்ட பக்தனை பகவான் எப்படி வந்து பாதுகாக்கின்றார்ன்றத சொல்றாரு இங்க. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும்
எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான். ஏற்கனவே பகவான் சொல்லியிருக்கார், என்னுடைய பக்தன் கிட்ட என்ன இல்லையோ அதை கொடுத்து எது இருக்கின்றதோ அதை நான் காப்பேன், அவனுடைய ஆன்மீக உயர்வுக்கு வந்து எப்பொழுதும் நான் துணையாக இருப்பேன் என்றதை அர்ஜுனனுக்கு வந்து சொல்லியிருக்காரு. இங்க வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தன்னுடைய கடமைகளை செய்தாலும் அத பகவானோட தாட்டோட நம்ம செய்யும்போது பாத்தீங்கன்னா அவர்கள் தூய பக்தர்கள். நம்ம பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா நம்மளோட கோபிஸ் வந்து நம்ம பார்த்தோம். அவங்க எல்லாரும் நம்ம போலவே எல்லா கடமையும் செய்தார்கள். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்ன செய்தாலும் இது வந்து கிருஷ்ணருக்காக நான் பண்றேன் அப்படின்னு அவங்க எப்பவுமே கிருஷ்ண பாவத்திலேயே அவர்களுடைய தாட் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட தூய பக்தர்களை பகவான் வந்து ஸ்பெசிபிக்கா அவரே வந்து ப்ரொடெக்ட் பண்றாராம். எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அவன் அடைகின்றான் அப்படின்றத வந்து இங்க பகவான் கிருஷ்ணரே சொல்றார். 58வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மச்சித்த சத்குர்காணி மதப்சதா த்ரஷ்யசி அத சத்வம் அஹங்காரான் நஸ்ரோஷ்யசி வினஞ்யக்ஷசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பிறவி பெருங்கடலை கடப்பது வந்து சாத்தியமா? பகவானோட கருணை இல்லாமல் அது வந்து சாத்தியமே இல்லைன்றத நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். 84 லட்சம் பிறவிகள் இருக்கு. அதுல மனித பிறவி மட்டுமே 4 லட்சம். அத்தனை கோடானு கோடி மக்கள்ல வந்து ஒரு சிலருக்கு மட்டும்தான் பகவானை பற்றி தெரிந்து கொள்ளணும்ன்ற ஆர்வமே வரும். அதுவும் பகவானோட ஸ்பெஷல் கருணையால் மட்டுமே. சோ இங்க என்ன பகவான் சொல்றாரு அப்படின்னாக்கா, என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். நமக்கு வந்து அவர் வந்து வார்னிங்கே கொடுக்கிறார். ஏன்னா அர்ஜுனர் வந்து என்ன சொன்னார், ஸ்டார்டிங்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம், 2 சேனைகளுக்கும் நடுவில் கொண்டு போய் நிறுத்து கிருஷ்ணா, நான் யார் வந்திருக்காங்கன்னு பாக்குறேன் அப்படின்னு அந்த அகங்காரம் வந்து இருந்தது அதுல பாத்தீங்கன்னா. அதோட அவர் போன உடனே பாத்தீங்கன்னா என்னாச்சு, 2 பக்கமும் பார்த்துட்டு நான் போரிட மாட்டேன்ட்டு அவர் இருந்துட்டாரு இல்லையா அர்ஜுனர். சோ இன்னைக்கு வந்து நம்ம லாஸ்ட் இதுல இருக்கோம். சோ பகவான் வந்து கிட்டத்தட்ட வார்னிங்கே கொடுக்கிறார், தான்ற அகங்காரம் இருக்கக்கூடாது. ஏன்னா பகவான் வந்து பக்த வச்சலன். சோ தன்னோட பக்தன் தவறாக போகும்போதும் நம்மளை நெறிப்படுத்துறதும் பகவான் தான்றதை நம்ம பாக்குறோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். சோ உன்னுடைய கடமை என்ன, சத்திரியனாகிய நீ போரிடு அப்படின்றத வந்து இங்க சொல்றார். 61வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சர்வபூதானாம் தேசே அர்ஜுன திஷ்மதி பிரமயான் சர்வபூதானி யந்திராரூடானி மயாயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகின்றார். நம்ம சொல்லுவோம் இல்லையா, மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கான்னு சொல்லிட்டு, அது வந்து நம்மளுடைய பரமாத்மா தான். சோ அவரே வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, நமக்கு வந்து இருந்தாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணா நமக்கு நிறைய சுதந்திரம் கொடுத்துட்டார். நானும் வந்து உன்னை போலவே வந்து எல்லாத்தையும் அனுபவிக்கணும்ன்ற தாட் இருந்ததுனாலதான் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து இந்த பூலோகத்துக்கு அனுப்பியிருக்காரு இல்லையா. சோ எப்ப நமக்கு வந்து இல்ல இது தவறானது, பகவானே வந்து அனுபவிப்பாளர், அவரே கட்டுப்பாட்டாளர், நம்ம வந்து அவருடைய சேவகன்ற தாட் நமக்கு எப்ப வருதோ அப்ப வந்து பகவானுக்கு சேவைகள் செய்து அவருடைய நித்தியமான உலோகத்திற்கு நம்ம திரும்பி போறோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ ஒவ்வொருத்தருடைய இருதயத்துக்குள்ளேயும் பரமாத்மாவாக வீற்றிருக்கின்ற பகவானே வந்து நம்மை வழிநடத்தவும் செய்கின்றார் இந்த ஜட உலகத்தில் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். 62வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் வாந்தீம் சதானம் ப்ராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாரது? பரமாத்மா. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும்
உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். சோ சரண்டர் டு லார்ட் கிருஷ்ணா, அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ பகவான் முழுமுதற் கடவுள் புருஷோத்தமர் 3 ரூபங்களாக வியாபித்திருக்கின்றார். பரபிரம்மம், பரமாத்மா, பரமபுருஷர். சோ நம்மள வந்து இந்த கலியுகத்தில் ஒவ்வொருத்தருடைய இருதயத்துக்குள்ளும் இருக்கிற ஆத்மாவை நோக்கி கொண்டிருக்கின்ற பரமாத்மா வழி நடத்துகின்றார். அவரிடம் முழுமையாக சரணடையணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 63வது ஸ்லோகம் மாதாஜி. இதீதே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதீதே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம் ருஷ்யேயத்தத் அசேஷேன யதோ சசி ததா குரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். முன்னாடி இதுல என்ன சொன்னார், எப்பொழுது நான் சொல்றத கேட்காம உன்னுடைய தான் தோன்றித்தனமா நடந்தால் அது வந்து அழிவிற்கு கொண்டு செல்லும்னார். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரியல் கவுன்சிலர் இல்லையா, நமக்கு இந்த இதெல்லாம் சொல்லிட்டு இப்ப நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்ய அர்ஜுனா அப்படின்றாரு கிருஷ்ணர். சோ ரகசியத்தை காட்டிலும் மிகவும் ரகசியமானது. நம்ம ஒரு சாப்டரே பார்த்தோம், ராஜகுஹ்ய ராஜ வித்யான்னு சொல்லிட்டு ஒரு இதுலயும் வந்து ஒரு அடைமொழியோட பகவான் ஸ்டார்ட் பண்றார். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே மிகவும் ரகசியத்தை காட்டிலும் ரகசியமானதை உனக்கு சொல்லிவிட்டாச்சு. அதனால நீ என்ன முடிவெடுக்கின்றாயோ அதை எடு அப்படின்றார். 65வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் படிக்கலையோ அவங்க படிங்க. சர்வ குஹ்யதமம் பூய ஸ்ருணுமே பரமம் வசக. மாதாஜி ஹரே கிருஷ்ண. 65. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மன்மனாம் பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்ச விக்கிரகம் பகவான் ராதா கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா இஸ்கான் மேங்களூரோடது என்ன ஒரு அழகா நமக்காக அருள்பாலிக்கிறார்கள் பாருங்க. எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. கடைசியா வந்து நமக்கு கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எல்லாருக்குமே, இவ்வாறு நீ செய்வதால் என்னை வந்தடைவாய் என்பதில் சிறிதும் ஐயமே இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். இதுவே உண்மை இல்லையா? பரம சத்தியம் பரம புருஷ பகவான் வந்து நமக்கு சொல்றார். எப்பவும் பகவானை நினைத்து கொண்டு அவருடைய பக்தனாக. எப்படி பக்தனாகிறது? நம்ம 9 விதமான பக்தி, நவவித பக்தி நம்ம பார்த்தோம். எப்படி பக்தி செய்து பகவானை அவருடைய தாட்லயே இருக்கிறது, அவருடைய ஞாபகத்தில் இருக்கிறது அப்படின்னு அவரையே வழிபட்டு நம்மளுடைய வணக்கங்களை அவருக்கு சமர்ப்பித்து செய்வதன் மூலமாக, பக்தி தொண்டு செய்வதன் மூலமாக அவரை வந்து சேர்வோம் அப்படின்றதுல கொஞ்சமும் ஐயம் இல்லை, டவுட்டே கிடையாது. நீயும் எனக்கு பிரியமான நண்பன், அதனால இந்த உண்மையை வந்து உனக்கு சொல்றேன் அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்ற. 66வது ஸ்லோகம் மாதாஜி. மாம் ஏகம் சரணம் வ்ரஜ அகம் த்வாம் சர்வ பாப்யேப்யஹ மோட்சயிஷ்யாமி மா சுதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றாரு கிருஷ்ணர். ஏன்னா நம்மளுடைய விஸ்வரூப தரிசனத்துல வந்து அர்ஜுனரே வந்து சொல்லியிருக்கார், உங்களுடைய இந்த பெரிய வாயில இவ்வளவு நெருப்பு வருது, அது உள்ள வந்து எல்லாருமே நம்மளுடைய பீஷ்மர், துரோணர், கர்ணன் எல்லாருமே வந்து உங்களுடைய வாய்க்குள்ள போறாங்கன்றத பாக்குறேன். அப்படின்னாக்கா இவங்க ஆல்ரெடி வந்து இறந்து விட்டார்கள். நம்ம வந்து ஒரு கருவியாக தான் இவங்க செயல்பட போகின்றோம்ன்றது அர்ஜுனன் அப்ப வந்து உணர்ந்தார் இல்லையா? சோ இங்க வந்து பகவான் சொல்றார் எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து. ஏன்னா பகவானுக்கு தெரியும் நம்மளுடைய புலன்கள் வந்து ஒரு கட்டுக்கு உட்பட்டது, ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனா அவரோட பகவான் வந்து பாத்தீங்கன்னா திவ்யமானவர். சோ அவரு சொல்றாரு அப்படின்னாக்கா அதை நம்ம உடனே செஞ்சிடணும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா தர்மருக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் சொல்லுவார், அஸ்வத்தாமன் வந்து இறந்து விட்டதாக வந்து அவர் வந்து ஏன்னா துரோணாச்சாரியரை வந்து வீழ்த்துவதற்கு முடியாது. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அதர்ம வழியில இருந்துதான் வந்து இவர்களை பஞ்சபாண்டவர்களை வந்து சூழ்ச்சி செய்துதான் அவங்க அதை வந்து என்ன சொல்றது
அவங்கள வந்து டிஃபீட் பண்ணாங்க இல்லையா? சோ அத வந்து திருப்பி கொண்டு வரணும். அந்த அதர்மத்தை நீக்கி தர்மத்தை நிலைநாட்டணும்னா அவங்களோட வழியிலே தான் போகணும். ஆனா தர்மர் என்ன பண்ணுவாரு அப்படின்னாக்கா, நான் உண்மையதான் பேசுவேன்னு சொல்லி இருப்பார். அவருக்காகவே அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னா அஸ்வத்தாமான்ற ஒரு யானை இறந்து விட்டதாக வந்து அவரு சொல்லும்போது அதை வந்து அக்னாலேஜ் பண்ணுவார் தர்மன். உடனே வந்து துரோணாச்சாரியர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அர்ஜுனனால டிஃபீட் பண்ணப்படுவார். சோ எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. பகவான் என்ன சொல்றாரோ அதுவே சத்தியம். சோ அவர்கிட்ட வந்து நம்ம கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணோம். அதுல வந்து நிறைய டவுட்ஸ் எதுவும் நமக்கு இருக்கக்கூடாது. ஆக்சுவலா தூய பக்தனுக்கு வந்து அது இருக்காது. எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் பகவானை விடுவிக்கின்றார், பயப்படாதே அப்படின்றத சொல்றார். இது வந்து அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல, இது நமக்கும் கூட. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 67வது ஸ்லோகம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதம் தே நாதபஸ்காய நாபக்தாய கதாசன நா சாஷு ரூஷவே வாச்சியம் நசமாம் யோ அப் யசூயதி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்பட கூடாது அப்படின்றத வந்து சொல்றார். ஆனா பகவானை காட்டிலும் பக்தன் வந்து இன்னும் ரொம்ப அதிகமான கருணையானவர்கள் இல்லையா? அத வந்து நம்ம ஜகாய்மத்தாயோட கதையில நம்ம பார்த்தோம். சோ நம்ம ஏதோ ஒரு இதுல பண்ணின ஒரு சின்ன புண்ணியத்தோட பலன் தான் இன்னைக்கு நம்ம வந்து எல்லாரும் இந்த இதுல கனெக்ட் ஆயிருக்கோம். சோ இந்த ஞானம் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொல்றது மூலமாக நமக்கும் வந்து சேரக்கூடியது. சோ இந்த ரகசிய ஞானம் தவம் செய்யாதவர்களுக்காகவோ அல்லது பக்தி கொள்ளாதவர்களுக்காகவோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்காகவோ, பகவான் மீது பொறாமை கொண்டவர்களுக்காகவோ இது விளக்கப்படக்கூடாது அப்படின்றத வந்து சொல்றார். 68, 69 மாதாஜி. பிரபுஜி 68. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யஸ்ய சம்சயः நாச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின்மே பிரிய கிருத்தமஹ பவிதா நசேமே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். நமக்கு என்ன ஞானம் இருக்கின்றதோ, பகவானை பத்தி நமக்கு என்ன தெரியுமோ அதை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா எவ்ரி மந்த் நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பாக நம்ம வந்து 12 லாங்குவேஜ்ல வந்து கிளாஸ் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 150 டீச்சர்ஸ், அட்மின், கோஹோஸ்ட் எல்லாமே இதெல்லாமே வாலண்டியர் சர்வீஸ் தான். நம்மளால என்ன முடியுமோ அதை வந்து இந்த பக்தி தொண்டுல வந்து நம்ம வந்து செலுத்தணும். உங்களுக்கு வந்து நேத்தே நம்ம பாலாஜி பிரபுஜி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. உங்களுக்கு எந்த சர்வீஸ் உங்களால பண்ண முடியுமோ, உங்களோட கடமையும் அது வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. உங்களோட நிலையில இருந்து எது பண்ண முடியுமோ அதை நீங்க வந்து கண்டிப்பா அந்த சேவையை பண்ணணும். உங்களுக்கு தெரிஞ்சது அடுத்தவங்களுக்கு சொல்லலாம். உங்களால ஒரு 2 பேர் ரெஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு இந்த ஞானம் கிடைத்தாலும் அது வந்து 68வது ஸ்லோகம் நமக்கானது அப்படின்றத வந்து நம்ம நினைச்சுக்கணும். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாருமே இல்லை அப்படின்றாரு பகவான். இருக்கிறதுலே உயர்ந்த தானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை பத்தின ஞானத்தை அடுத்தவர்களுக்கு சொல்லி தரதுதான் வந்து பாத்தீங்கன்னா உயர்ந்த தானம் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. சோ அதை நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நமக்கு என்ன தெரியுமோ அதை வந்து அடுத்தவர்களுக்கு வந்து சொல்லி அவர்களையும் வந்து ஆன்மீகத்துல வந்து கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பகவான் கிட்ட இருந்துதான் வந்திருக்கோம். எப்படி நம்மளுடைய குழந்தைகளோ இல்ல நம்ம வெளியில போயிருக்கும் போது நம்ம பெற்றோர்கள் வந்து அந்த கதவு கிட்டே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, எப்ப என் குழந்தை திருப்பி வரும் அப்படின்ட்டு. சோ அது போல பகவானும் நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கார். சோ எவ்வளவு சீக்கிரம் நம்மளால முடிந்த பக்தி தொண்டை செய்து பகவானிடத்தில் சென்றடையணுமோ அதை செய்யணும். அவர் இங்க கிளியரா சொல்லியிருக்காரு. அவரை பற்றி அடுத்தவர்களுக்கும் சொல்லி அதை கொண்டு போகணும் அப்படின்றத பாக்குறோம். சோ மொத்தத்தில் நம்ம எல்லாருமே வந்து ஆத்மா பகவான் கிட்ட இருந்து வந்தவர்கள். சோ மற்றவர்களையும் இந்த ஆன்மீக பயணத்தில் கொண்டு செலுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அதை செய்யாதவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டவன் தான் மிக மிக பிரியமானவனாக இருக்க முடியும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். 70வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இமம் தர்ம்யம் சம்வாதம் ஆவயோ ஞான யக்ஞேன தேகானாம்
इष्टस्याम् इति मे मति. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். இதுல இருந்து நமக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு இது வந்து நம்மள வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து அந்த உணர்வு கொடுத்திருக்கோம், கிருஷ்ண உணர்வு கொடுத்திருக்கோம். சோ இந்த பிளாட்ஃபார்ம்ல இப்ப இணைந்திருக்கின்ற இந்த 24 பேரும் கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்த லெவல் ரெஜிஸ்டர் பண்ணி உங்களோட செஷன் போகணும். எவ்ரி மந்த் நமக்கு இந்த கிளாஸ் போயிட்டு இருக்கு. சோ காலையில பாத்தீங்கன்னா நம்ம மாதாஜி எடுக்கிறாங்க, பாகவதம் கிளாஸ் எடுக்கிறாங்க 6:30க்கு. சோ நீங்க அதுலயும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பாகவதத்தை பத்தியும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதனால நீங்க வந்து இந்த ஆன்மீக பயணத்தை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை நீங்க தயவு செஞ்சு நிறுத்தாம இதை கண்டினியூ பண்ணணும். உங்களோட டைமுக்கு ஏத்த மாதிரி நமக்கு பாத்தீங்கன்னா மேக்சிமம் காலையில 6:30 மணில இருந்து நம்மளோட இது ஸ்டார்ட் ஆகுது செஷன். மத்தியானம் 3 மணிக்கு இருக்கு, திருப்பி 5 மணிக்கு level 2 கிளாஸஸ் இருக்கு. சோ இது அப்படியே உங்களோட கடமையோட சேர்த்து இந்த இதையும் கொண்டு போகணும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜட உடலுக்கு உண்டான கடமையும் செய்து கொண்டு இந்த ஆத்மாவிற்கு உண்டான கடமையும் செய்ய வேண்டியது நம்மளோட கடமை இல்லையா? சோ அதற்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல நீங்க இணைந்திருக்கணும். சோ உங்களால டைமுக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து பகவானோட இத கேட்டுக்கொள்ளணும் கேட்டுக்கொள்கின்றோம். 71வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. श्रद्धवान् अनुसूयश्च शृणुयात् अभियो नरः सोऽभिमुक्त सुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். நமக்கு அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார் பகவான், நம்மளுடைய அந்த பக்தியில வந்து மன உறுதியும் நிலையான ஒரு இதுவும் வேணும், அப்படி நிலையான ஒரு நிலை வேணும் அப்படின்றத வந்து பகவான் சொல்லியிருக்கார். சோ அதை வந்து அப்படி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா நம்ம புண்ணியம் செய்தவர்கள் வாழக்கூடிய மங்களகரமான லோகங்களை அடைகின்றோம் அப்படின்றத வந்து சொல்றார். 73வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 73. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. உவாச்ச நஷ்டோ மோகஸ்மிருதிர்லப்தா தத் பிரசாதான் மாயுஷ்யத சிதோ அஸ்மி பத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். கம்ப்ளீட் சரண்டர் ஆயிட்டார். இப்ப அவருக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. சோ அதனால அவர் என்ன பண்றாரு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் நீங்க சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 74, 75 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 74 வந்து சஞ்சய உவாச இத்தகம் வாசுதேவஸ்ய பார்த்தஸ்ய சகமாத்மன சம்வாதம் இமம் அஷ்டௌகம் அத்புதம் ரோமசர்ஷனம் வியாச பிரசாத சருதான் ஏதத் பிரியம் அகம் பரம் யோகம் யோகேஸ்வராத் கிருஷ்ணாத் சாட்சாத் கதயத ஸ்வயம். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சஞ்சயன் கூறினான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். வியாசரோட கருணை, ஏன்னா அவருடைய குரு இல்லையா, அவர் மூலமாக தான் இவருக்கு வந்து இந்த வரம் கிடைத்தது. அவர் பாஸ்ட் வந்து அவரால் நினைவு கூர்ந்து அதை வந்து பார்த்து கொள்ள முடியும்ன்ற அந்த வரம் கிடைத்தது. அதனால ஆன்மீக குரு வந்து நமக்கு வந்து மிகவும் முக்கியமானவர். அவங்க வந்து நம்மளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு உயர்வுக்கு கொண்டு செல்வார்கள் அப்படின்றத வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் இங்க நம்ம பார்க்கலாம். ஏன்னா வெறும் அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடலை கேட்டதன் மூலமாக சஞ்சயனுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புண்ணியம் கிடைத்தது இல்லையா? 76வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. राजं संस्तृत्य संवादम् इमम् अद्भुतम् केशवार्जुनयो पुण्यम्
कृषिकामि च मुहुर्मुहुः ஹரே கிருஷ்ண மாதாஜி. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன். அவருக்கு இருக்கிற அந்த ஃபீல் வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரருக்கு சொல்றார். 78வது ஸ்லோகம் மாதாஜி. இது கடைசி ஸ்லோகம், கடைசி அந்த மந்திரமும் சொல்லி हरे முடிச்சிருக்காரு. कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண यत्र பிரபுஜி. योगेश्वर கிருஷ்ண कृष्णो यत्र पार्थो तनुत्तर तत्र शरीर विजयो भूदिर குருவா நீதிர் மதிர் மம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி நம்ம கடைசி ஸ்லோகத்தை முடிக்கிறோம். மாதாஜி யாராவது சொல்ல முடியுமா கடைசி இது? எதிதி இந்த முடிக்கிறது இல்ல நான் சொல்லட்டுங்களா? அது என்கிட்ட இப்ப புக்ல இல்லையே ஜி, நான் புக் வச்சிடல. அந்த இது வந்தா நான் சொல்றேன். ஓம் அத இது நான் ஆட் பண்ணலைங்க மாதாஜி. ஸ்ரீமத் ஓகே ஜி, ஓகே. பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டாதத்யாயாத். ஹரி ஓம். ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு நம்மளோட 18வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னா 78 ஸ்லோகங்கள். இது வந்து முடிவு. துறவின் பக்குவம்ன்றது இந்த அத்தியாயத்தோட தலைப்பு. சோ கர்ம தியாகத்திற்கும் இந்த செயல்களை துறப்பதற்கும் என்ன வித்தியாசம்ன்றத வந்து பகவான் அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். சோ கிருஷ்ணர் வந்து 5 விதமான செயல்கள், அந்த செயல்களை செய்யக்கூடிய விதம் என்ன, 3 குணங்களை உடையவர்கள் வந்து எப்படி வந்து செயல்களையும் அறிவும் நுண்ணறிவு அவர்களுக்கு எப்படி இருக்கும், எந்த மாதிரியான மகிழ்ச்சியை அவர்கள் வந்து அடைகின்றார்கள், வர்ணாசிரம தர்மம் என்ன, மிகவும் ரகசியமான நுண்ணிய ரகசியமான அறிவு என்ன அப்படின்றத வந்து அவரு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு எடுத்து சொல்கின்றார். கடைசியா பகவான் கன்க்ளூட் பண்றது என்ன அப்படின்னாக்கா, பக்தி சேவை தான் வந்து மிகவும் உயர்ந்தது. அந்த பக்தி சேவையின் மூலமாக மட்டுமே வந்து பகவானை அடைய முடியும் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றார். வாச்ச கல்பதருப்பியஷ கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவரிந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஆல் glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா.